தமிழும் கீழடியும் உலகத்திற்கே பறைசாற்றும் மொழியும் நாகரிகமும். உலகத்திலேயே எத்தனையோ நாகரிகங்கள் இருந்தாலும் முதன்மையான மொழியாக தமிழும் ஒரு சிறந்த நாகரிகம். தமிழர்களுடைய நாகரிகம் கீழடி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர்கள் நாகரிகம்தான். உலகெங்கிலும் வணிகத்திற்காக சென்றவர்கள் தமிழர்கள். மரக்கலத்தில் கப்பலில் பயணம் செய்தவர்கள் மொழியையும் பண்பாட்டையும் தமிழர்கள்தான். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அப்படி திரைக்கடல் ஓடி திரவியம் செய்தவர்கள் தமிழர்கள். உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் அதில் உயர்ந்த மூத்த மொழி தமிழ்தான். உலகெங்கிலும் தமிழர்கள் இன்று வாழ்கின்றனர். எல்லா துறையிலுமே மேம்பட்டு நாகரிகத்துடன் வாழ்கின்றனர். தமிழுக்கு பெருமை சேர்க்கின்றனர். கீழடியில் கிடைத்தது நாகரிகம், மிக தொன்மையான நாகரிகம். எந்த நாகரிகமும் அதற்கு ஒப்பில்லை. யாமறிந்த மொழிகளிலே தமிழைப் போல் பாரெங்கும் கண்டதில்லை என்று பாரதியார் கம்பனை பாராட்டி சொல்வார். அப்படித்தான் நம்முடைய நாகரிகமும் தமிழ் மொழியும் இருந்துள்ளது. இதையெல்லாம் விரும்பாதவர்கள் சிலர் இருக்கின்றார்கள். அதுவும் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் அவர்கள் எந்த விதமான பதவிகள் இருந்தாலும் இதையெல்லாம் அவர்களால் மாற்ற முடியாது. 1000 கைகள் ஒன்று கூடி ஆதவனை மறைத்தாலும் அந்த ஆதவன் மறைய மாட்டான். அதுபோலத்தான் தமிழும் தமிழர்களுடைய நாகரிகமும். பல பெயரில் சொல்வார்கள். வைகை நாகரிகம் என்பார்கள், ஆற்று நாகரிகம் என்று சொல்வார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக யாராலும் மூடி மறைக்க முடியாத இந்த தமிழ் மொழியும் தமிழர்களுடைய நாகரிகமும் தான். இதை எடுத்து சொல்வோம். உலகெங்கிலும் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் மேடை போட்டு பேசுங்கள். சங்க காலத்தை பற்றி பேசுங்கள். எப்படி தமிழன் வாழ்ந்தான் என்று சொல்லுங்கள். அதில் அத்தனையுமே இருக்கிறது. முதற் சங்கத்தில் கிடைக்கவில்லை, இரண்டாம் நடுச்சங்கத்தில் கிடைக்கவில்லை, ஆனால் கடைசி சங்கத்தில் எல்லாமே அதில் இருக்கிறது. மனிதர்களுடைய வாழ்க்கை எப்படி வாழ்ந்தான், இயற்கையை அவன் வேண்டி வணங்கினான், வேறு எதுவுமே இல்லை. எத்தனை வருடங்கள் தமிழர்கள் குரங்கிலிருந்து வந்த மனிதர்களில் முதலாக பேசிய மொழி தமிழ்தானே. முதலில் பேசிய மொழி தமிழ்தான். ஆதி மனிதன் குரல் கொடுத்தான், அதை வார்த்தைகளாக மாற்றினான், பேசினான். அப்படித்தான் தமிழ் வந்தது. எனவே வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.